கிரேஷியஸ் சமையலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப ஈஸியான ஒரு ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ரசம் பேச்சுலர்ஸ் அண்ட் பிகினர்ஸ்க்கான ரசம். இது கோல்டு, காஃபு, ஃபீவர் இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ரசம். எங்கள் வீட்டில் கெஸ்ட்டு வந்தால் எங்கள் அம்மா என்னையே தான் ரசம் வைக்க சொல்லுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்துட்டு ட்ரை பண்ணுங்கள். இந்த ரசத்துக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்க்கலாம். 4 பேருக்கு இந்த சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கிட்டால் போதும். இது நான் ஹாட் வாட்டரில் கொஞ்சம் நேரம் சோக் பண்ண போகிறேன். இப்போ சீக்கிரமாக நமக்கு பேஸ்ட் கிடச்சிரும். உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா நீங்கள் முன்னாடியே ஊற வச்சிடலாம் நார்மல் வாட்டர்லேயே. இது ஒரு 5 மினிட்ஸ் ஊறட்டும். 7 பல் பூண்டு, 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், சின்ன ஜீரகம், 1 பச்சை மிளகாய், ஒரு ஸ்மால் சைஸ் தக்காளி எடுத்துருக்கேன். இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். அவ்வளோதான், ரொம்ப ஈஸி. இதை நம்ம குறைன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். எல்லா சத்துக்களும் கிடச்சிரும் ஏன்னா கிரைண்ட் பண்ணதுனால. புளி கரைசல் 1 கப் எடுத்திருக்கேன். அது தண்ணியாக தான் கரைச்சிருக்கேன், திக்காக எடுத்துக்க வேணாம். பேன் ஹீட் பண்ணிவிட்டு 2 ஸ்பூன் நான் கடலெண்ணெய் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த ஆயில் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் கடுகு, ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் பெருங்காயம், தேவைப்பட்டால் ஒரு பட்டை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க காரத்துக்காக. நான் ஆட் பண்ணியிருக்கேன். அரைச்சி வச்ச பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கணும். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க, அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். நல்லா வதக்குங்க, அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. 2 மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். அப்போ அந்த பச்சை வாசனைலாம் ஃபுல்லாகவே போயிடும். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நான் கல் உப்பு ஆட் பண்ணுறேன். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் நல்லா கிளறி விட்டுருங்க. மஞ்சள் ஆட் பண்ணதுக்கப்புறம் 1 மினிட் நல்லா கொதித்ததுக்கப்புறமா நீங்கள் கரைச்சி வச்சுருக்கிற புளி கரைசலை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த நேரத்தில் உங்களுக்கு நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டுக்கோங்க. நிறையா புளிப்பாக இருக்குன்னா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தான் ட்ரிக்கி பார்ட்டே ஸ்டார்ட் ஆகுது. புளி தண்ணி ஊற்றின உடனே இந்த மாதிரி பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிடும். மேலே ஃபுல்லாக மூடி இருக்குது. இப்போ அடியில் உள்ள அந்த புளி தண்ணி இப்போ வெளியில் வரும், கொதிச்சு வெளியில் வரும். பாருங்களேன், லைட்டாக ஓப்பன் ஆகுது பாருங்கள். ரொம்ப கொதிச்சிருச்சுன்னா ரசம் நல்லா இருக்காது. இதான் ரைட் ஸ்டேஜ், இதான் ரைட் கன்சிஸ்டன்சி. ஸோ இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் கொத்தமல்லி போட்டு உடனே ஆஃப் பண்ணிடணும். ஹெல்த்தியான ரொம்ப டேஸ்டான ஒரு ரசம் ரெடி ஆகிடுச்சு. பவலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். பார்க்கவே எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். இதை உங்கள் வீட்டில் செய்து கொடுத்தீங்கன்னா அவங்கள திரும்ப திரும்ப கேட்பாங்க இந்த ரசம் செய்து தர சொல்லி. அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஃபீவர், கோல்ட், காஃப் இந்த நேரத்தில் ரொம்ப உதவியாக இருக்கும். உங்களுக்கு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். வாய் கசப்பு அதெல்லாம் இருக்கும்போது இது சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.